ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். வாய்ஸ் ஓகேவா பிரபு? ஓகே மாதாஜி, கிளியரா இருக்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய நானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशकारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिकाकांत राधाकांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण डिवोटीज. அது தமிழ் வெர்ஷன் போட்டீங்களா பிரபு? போட்டுட்டேன் மாதாஜி, குரூப்ல போட்டேன். कृपा परबरस जल जलद श्रेणी रुचिरो रमावणी रमस्फुरदमल पंखे रुहमुका सुरेन्द्राराध्य श्रुतिगान शिखा गीत चरितो இதோடைய மீனிங் என்னன்னு இப்ப பார்க்கலாம். கிருபா பகவான் ஜெகநாதர் கருணைக்கடல், கார்மேகம் போன்ற அழகு நிறைந்தவர். லக்ஷ்மி தேவி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோருக்கு ஆனந்தத்தின் இருப்பிடமாக இருப்பவர். அவருடைய திருமுகம் அப்பழுக்கற்ற முழுவதும் மலர்ந்த தாமரை மலர் போன்று காணப்படுகிறது. அவர் சிறந்த தேவர்களாலும் முனிவர்களாலும் பூஜிக்கப்படுகிறார். உபனிஷத்துக்கள் அவர் புகழ் பாடுகின்றன. அந்த ஜெகநாத சுவாமி எனது காட்சிக்கு உரியவராக இருக்கட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம், கிருஷ்ணரின் யோகா. சோ இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம்.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ 15.1ல இங்க ஏதோ ஒரு பெரிய மரம் தெரிகிறது. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஊத்வ மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிரபு அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத சவேதவேத். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றார். என்னது இப்படி இருக்கே அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, வேர் பகுதி மேல தெரியுது, கிளைகள் எல்லாம் கீழே தெரியுது. சோ இந்த மாதிரி ஒரு மரத்தை நம்ம பார்த்ததே கிடையாது. சோ மேல் நோக்கிய வேர்கள், கீழ் நோக்கிய கிளைகள். எப்பவுமே பூமிக்கு அடியில தான் வேர்கள் இருக்கும், பூமிக்கு மேலதான் கிளைகள் இலைகள் எல்லாமே இருக்கும். சோ ஆனா இது ஆப்போசிட்டா இருக்கு, வைஸ் வர்சாவா இருக்கு, அப்சைட் டவுனா இருக்கு. சோ இங்க இருக்கிற வேத இலைகள் எல்லாம் எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றன அப்படின்னா வேத பதங்கள், வேதத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு ஆலமரம் இருக்கிறது. இந்த ஆலமரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இது என்ன என்ன அப்படின்னு தெளிவாக தெரிந்து கொண்டால் அவன் வேதத்தை கற்று உணர்ந்தவனுக்கு சமம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இது என்ன அப்படின்னு ரொம்ப வெளியிலிருந்து பார்த்தா ஒண்ணும் புரியாது, உள்ள டீப்பா போய் பார்க்கும்போதுதான் என்ன விஷயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஒண்ணு, வேத கல்வியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா கிருஷ்ணரை அறிவது. சோ வேதங்கள் எதுக்காக கத்துக்கிறாங்க அப்படின்னா பகவானை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். சோ இந்த ஜட உலகின் சிக்கல்கள் தான் இந்த ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்ம எப்பவுமே சந்தோஷமாவா இருக்கிறோம்? இல்ல, நிறைய சிக்கல்களை நம்ம எதிர்நோக்க வேண்டி இருக்கிறது. காலையில எந்திரிச்சதுல இருந்து நம்ம இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றோம். அதே மாதிரி பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நிறைய துன்பங்கள், நிறைய விஷயங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. சோ இந்த ஜட உலகிலே நாம் சந்திக்கின்ற சிக்கல்கள் தான் இந்த ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது, உவமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ ஒருவன் பலநோக்கு செயல்கள் செய்து எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இதை நான் அடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் செயல்கள் செய்ய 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 அவன் பாவ புண்ணிய பலன்களை அவனுக்கு சேரும். சோ அந்த கர்ம பந்தனத்திலே அவன் மாட்டிக்கொள்கிறான். அந்த கர்ம பந்தனத்திற்கேற்ப அந்த பாவ புண்ணிய அந்த செயல்களுக்கு ஏற்ப அவனுக்கு இன்னொரு பிறவி கிடைக்கிறது. அப்போ ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவி தாவி சென்று கொண்டே இருக்கிறான். எதனால? அடுத்தடுத்து பிறவி எடுக்கிறதுனால. சோ இந்த ஜட சிக்கல்கள், பலநோக்கு செயல்கள் செய்யும் ஒருவன் ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு சென்று கொண்டே இருக்கிறான். சோ அது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சோ இந்த மரத்திடம், அதாவது பௌதீக வாழ்க்கையில் பற்று கொண்டவன் விடுதலை அடைய முடியாது. நமக்கு ஆசைகள் இருக்கிற வரைக்கும் நம்ம பக்தி பாதையை திரும்பி கூட பார்க்க மாட்டோம். இன்னும் முன்னேறணும், இன்னும் முன்னேறணும், இன்னும் கம்ஃபர்ட் ஜோன், என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய மனைவியை, என்னுடைய மக்களை, என்னுடைய பெற்றோரை இன்னும் நல்லா பார்த்துக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு இன்னும் நம்மளை கம்ஃபர்ட் ஜோன்ல போட்டுக்கிட்டே இருக்கும் போது நம்ம நிறைய உழைக்க வேண்டி இருக்கிறது. அதற்கேற்ற பலநோக்கு செயல்கள் செய்கிறோம், கர்ம பந்தனத்திலே மாற்றி பிறவிகள் பல எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். இந்த பௌதிக வாழ்க்கையை துறக்கவே மாட்டோம். சோ அதிலேயே பிறந்து அதிலேயே இறந்து பிறப்பு இறப்பு சக்கரத்திலே மாட்டிக்கொண்டே இருப்போம். புனரவி மரணம், புனரவி ஜனனம், அந்த மாதிரி அந்த சைக்கிள்ல மாட்டிக்கொண்டே இருப்போம். அப்போ ஒருவனை உயரணும், அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து அந்த மனித நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த வேத பதங்கள். சோ இந்த ஒருவனை உயர்த்துவதற்காகத்தான் இந்த வேத பதங்கள் இருக்கிறது. சோ இந்த வேத பதங்களை கற்று உணர்ந்து தம்மை அந்த மனிதன் அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து தன்னை அடுத்த பிளாட்ஃபார்ம், ஹையர் பிளாட்ஃபார்முக்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். சோ அந்த வேத பதங்கள் அதற்கு ஹெல்ப் பண்ணுது. இலைகள் தான் வேத பதங்கள். சோ இந்த மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி வளர்ந்து கொண்டிருக்கின்றன. பாருங்க, இந்த வேரை பார்க்க முடியுதா உங்களுக்கு? இந்த மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி வளர்கின்றன.
ஏனெனில் இவை எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டா, மேல பாருங்க யார் உட்கார்ந்திருக்கா? பிரம்மா. பிரம்மலோகத்திலிருந்து இந்த வேர்கள் கீழே வருகிறது. சோ அதோடைய அந்த பிரம்மலோகத்திலிருந்து அந்த வேர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த மரம் ஒரு மாயை. இது ஒரு இல்யூஷன். இது நம்மளால இதை அழிக்க முடியாது. மாயையை நம்ம வெல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? சோ அதே மாதிரி இந்த மாயை, இந்த மரமும் ஒரு மாயை. இதை வெல்ல முடியாது. ஆனால் மாயை அப்படிங்கிற இந்த மரத்தை சரிவர புரிந்து கொண்டால் இதிலிருந்து ஒருவன் வெளியேறலாம். இந்த மரத்திலிருந்து நம்ம வெளியேறி போய்விடலாம். சோ இந்த பௌதீக சிக்கல்களிலிருந்து விடுபட்டு விடலாம். இந்த மரத்தை நன்றாக புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால். சோ வேர்கள் மேலே கிளைகள் கீழே உள்ள மரத்தை நாம் எங்குமே கண்டதில்லை. ஆனா சம்டைம்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். நீங்க யாராவது உங்க உங்க ஊர்ல குளம், ஆறு இதெல்லாம் இருக்கும்போது ஒரு மத்தியான நேரத்துல அந்த சைட் போனீங்கன்னா அது அப்படியே அமைதியா இருக்கும், சலனமே இல்லாம இருக்கும். அப்ப நீங்க போய் அந்த கரையோரத்துல நின்னு பாத்தீங்கன்னா அந்த மரம் அந்த தண்ணீரிலே அந்த பிம்பம் தெரியும். எப்படி தெரியும்னா அப்சைட் டவுனா தெரியும். சோ குளக்கரையில் நின்று கவனித்தால் கரையில் உள்ள மரங்கள் நீரில் பிரதிபலிப்பில் அப்சைட் டவுனாக அவங்களால பார்க்க முடியும். சோ இந்த வேர்கள் மேல இருக்கும், கிளைகள் இப்படி கீழே இருக்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியும். ஆன்மீக உலகில் இத்தகைய மரம் ஒன்று உள்ளது. சோ நம்மளுடைய இந்த பௌதீக வெளிக்கு அப்புறமா ஆன்மீக வெளி இருக்கிறது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சார்ட்ல பார்த்தோம். அந்த ஆன்மீக வெளியிலே இந்த மரம் ஒன்று உள்ளது. அந்த மரத்தின் பிரதிபலிப்பு தான் இங்க நம்மளுக்கு தெரிகிறது, அப்சைட் டவுனா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மரத்தை சரிவர புரிந்து கொண்டவுடன் நம்ம என்ன பண்ணணும்? இதனுடன் உள்ள உறவை நாம் உணர்ந்து கொண்டு நாம் இதிலிருந்து வெளியேற வேண்டும். அப்படிங்கிறது தான் இந்த மரத்தினுடைய இந்த பிக்சர்னுடைய விஷயம். இங்கே சொல்லப்படுகிற இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்படுகின்ற விஷயம். ஹரே கிருஷ்ணா. இங்க பாருங்க, இந்த பிரபு முன்னாடி போங்க. இத பாருங்க, இங்கதான் இந்த டிசையர் ட்ரீ, சரிங்களா? சோ இங்க பிரம்மா இருக்கார். அதுக்கும் மேல பகவானுடைய இந்த கோலோகம், வைகுண்ட லோகம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோலோகம் எல்லாம் இருந்துச்சு. நம்ம அந்த சார்ட் நீங்க ரிகலெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சோ அடுத்தது போலாம் பிரபு. அதர்ஷோஸ்வம் பிரஸ்துஸ்தா தஸ்ய சாகா புன பிரவ்ருதா விஷய பிரபாலா அதஸ்ய மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டு உள்ளன. சோ இந்த மரத்தோட கிளைகள் எல்லாமே ஜட இயற்கையின் முக்குணங்கள். எப்போ ஒரு செடி வளரணும்னா நம்ம அதை எப்படி என்னெல்லாம் போட்டு வளப்படுத்துவோம்? உரம் போடுவோம், தண்ணி ஊத்துவோம். ஆனா இந்த மரம் எதால் வளப்படுத்தப்படுகிறது? நம்ம அந்த ஜட இயற்கையில உள்ள முக்குணங்களால், சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. சோ இதனுடைய கிளைகள் பாருங்க, கொஞ்சம் மேல் நோக்கி வளர்கிறது, கொஞ்சம் கீழ் நோக்கி வளர்கிறது. சோ இந்த கிளைகள் எல்லாம் இந்த உபகிளைகள் எல்லாம் எதோடு ஒப்பிடப்பட்டிருக்கிறது, உவமைப்படுத்தப்பட்டிருக்கிறது? புலனின்ப விஷயங்கள். நம்ம எதுக்கெல்லாம் ஆசைப்படுகிறோம், நம்முடைய புலன்கள் எதையெல்லாம் ஆசைப்படுகிறது, அந்த விஷயங்கள் தான் இதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோ இந்த கீழ் நோக்கி வருகின்ற வேர்கள் எதை குறிக்கிறது அப்படின்னா, நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நம்ம செய்கின்ற செயல்களை இது குறிக்கிறது. சோ இதனுடைய கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்து விரிந்து கிடக்கிறது. சோ இந்த கிளைகளுடைய கீழ் பகுதியில், பிரபு நீங்க அந்த ஃபர்ஸ்ட் பிக்சரோ செகண்ட் பிக்சரோ காமிங்க பிரபு. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இது போதும். இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இதனுடைய கீழ் பகுதியில மனிதர்கள் எல்லாமே இருப்பார்கள். இங்க பாருங்க, மனிதர்கள் இருக்கிறாங்களா? அதுக்கும் கீழே பாத்தீங்கன்னா உயிரினங்கள் இருப்பாங்க. மேல பாத்தீங்கன்னா தேவர்கள், கந்தர்வர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. சோ மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள்,
பூனைகள் முதலானவை இந்த கீழ்ப்பகுதியில இருக்குது. சரிங்களா? இந்த கீழ்ப்பகுதியில இவங்கெல்லாம் இருக்காங்க. சோ கீழ்ப்பகுதியில இருக்காங்க. சோ கிளைகளின் மேற்பகுதியில பாத்தீங்கன்னா தேவர்கள், கந்தர்வர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. இங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு மரம் வளர நீர் தேவை. ஆனால் இந்த மரம் வளர்வதற்கு ஜட இயற்கையின் முக்குணங்கள் தேவை. சோ மரத்தின் மூலவேர் பிரம்மலோகத்திலிருந்தும் மற்ற மனித உலகத்தின் மற்ற கிரகங்களிலிருந்தும் வருகின்றன. சோ இந்த மூலவேர் வந்து பிரம்மலோகத்திலிருந்தும் மற்ற வேர்கள் எல்லாமே வந்து மற்ற லோகங்களிலிருந்தும் வந்து சேர்கிறது. மனிதன் நற்செயல்கள் செய்யும் போது உயர் லோகத்திற்கு உயர்த்தப்படுகிறான். சோ அவன் நல்ல செயல்கள் செய்தால் அவன் வந்து மேல லோகத்துக்கு அவன் வந்து உயர்த்தப்படுகிறான். அவன் வந்து அங்கே சுகித்த பிறகு, அங்கே அவனுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு மீண்டும் வந்து அவன் பூ உலகத்திற்கே வந்து பிறக்கிறான். சோ பலன் நோக்கு கர்மங்கள் செய்யும் போது இதுதான் அதனுடைய ரிசல்ட் அப்படிங்கறதுதான் இந்த 2வது ஸ்லோகத்துல நாம் தெரிஞ்சுக்கிற விஷயம். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த 3-4 போகும். நரூபம் அஸ்யேக ததோபலப்யதே நாந்தோ ந சாதிர் ந சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சூரீடமூலம் அசங்கசஸ்திரேன த்ருடேன சித்வா தத பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூய தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரவத்யே யத பிரவ்ருத்தி பிரஸ்ருதா புராணி. சோ இந்த மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடிய ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஸ்ட்ரக் ஆகுது மாதாஜி. அப்படியா? என்னோட நெட் கரெக்டா தானே பிரபு இருக்கு? எனக்கு கரெக்டா இருக்கு. ஏனோ அது எதுவும் வந்து பஃபர் ஆகலையே. இப்ப கரெக்டா இருக்கு மாதாஜி. அப்படியா? ஆமா, நீங்க அந்த ஃபர்ஸ்ட் லைன் படிக்கும்போது கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆச்சு. எனக்கு நெட் கரெக்டா இருக்கு. மத்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேளுங்க. யாராவது ஒருத்தருக்கு கேட்டுங்க. ஏன்னா அவங்கள மியூட் பண்ணிருக்கீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. பிளேஸ்மென்ட் பண்ணிருக்காங்க பாருங்க. ரஜினி மாதாஜி பிரேக்கிங்னு போட்டிருக்காங்க. இல்ல இப்ப கிளியரா இருக்கு மாதாஜி. இப்ப கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. சோ இந்த மரத்தின் உருவம், உண்மை உருவம் இந்த உலகில் காணப்படக்கூடியது இல்ல. இந்த உலகத்துல அந்த மரத்தை பார்க்க முடியாது. இது வந்து எந்த இடத்துல வந்து முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, இதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ இந்த 2 ஸ்லோகங்களும் இந்த உண்மையை நமக்கு சொல்கிறது. இந்த பௌதீக துன்பங்கள், பௌதீக சிக்கல்கள் அப்படிங்கிற இந்த மரத்துக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. இது நம்ம ஒரு மரமா நினைச்சோம்னா இதை வந்து இந்த உலகத்துல பார்க்க முடியாது. இதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்ட் பாயிண்ட் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. இதை புரிந்து கொள்ளவும் முடியாது. ஆனா இந்த மரத்தை வந்து இந்த பௌதீக சிக்கல்களில் இருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்னா பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதம். சோ பற்றின்மை அசங்க சஸ்திரேன த்ருடேன சித்வா அப்படின்னு சொல்றாங்க. சோ அசங்க சஸ்திரேன அந்த பற்றின்மை, டிட்டாச்மெண்ட், நம்ம வந்து நம்மளுடைய பற்றுகளை எல்லாம், நம்ம இந்த உலகத்தில் மேலே வச்சிருக்கிற பற்றுகளை எல்லாம் திசை திருப்பி மடை மாற்றி பகவானிடம் வந்து வைக்க வேண்டும். அப்போ வந்து இந்த பௌதீக ஆசைகள் எல்லாம் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்விடும். சோ அதெல்லாம் வந்து அசத். பகவானிடம் கொண்டுள்ள பற்று மட்டுமே சத், நிலையானது அப்படிங்கிற உண்மை வந்து நம்மளுக்கு தெரிய வரும்.
அப்போ இந்த பற்றின்மை வளர்ந்து வளர்ந்து பகவான் மேல உண்மையான அனன்ய பக்தியை நாம் செலுத்த ஆரம்பிப்போம். அப்போ நம்மளுக்கு இங்க கிடைச்சிருக்கிற ஆயுதம் எது? இந்த மரத்தை வெட்டி வீழ்த்துவதற்கு அப்படின்னு பார்த்தா டிட்டாச்மெண்ட், பற்றின்மை. சோ அதை வைத்துக் கொண்டு இந்த ஆயுதத்தை, இந்த பௌதீக சிக்கல்களிலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க அந்த மரத்தை வெட்டி வீழ்த்தி விட வேண்டும். அதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா, எங்கே போனா நம்ம மறுபடியும் பிறக்க மாட்டோமோ, இந்த பூமிக்கு பிறப்பெடுத்து திரும்பி வர மாட்டோமோ, எங்க போனா பகவானுடைய திருநாட்டிற்கு போனா மட்டும்தான் நம்ம திரும்பி வர மாட்டோம். சோ அந்த இடத்திற்கு போகணும். சோ அந்த இடத்தை வந்து நம்ம கோலா வச்சுக்கணும். சோ யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, சோ அவரே ஆதி இல்லைங்களா, அங்கதான் அவரிடமிருந்துதான் எல்லாமே தொடங்குகிறது. அவர்தான் படைப்பாளி. சோ அந்த இடத்துல அவர் யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அவர்தான் வந்து எல்லாவற்றையுமே வந்து படைத்து காத்து அழித்து எல்லாமே செய்கின்றார். சோ அப்படிப்பட்டவரிடம், அந்த பரமபுருஷ பகவானிடம் வந்து நாம் நம்மை வந்து ஒப்படைத்து விட வேண்டும் அப்படின்னு இந்த 3-4 ஸ்லோகங்கள் சொல்கிறது. எவ்வளவு தூரம் இந்த மரம் பரவி இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. எங்கே முடிவுறுகிறது யாராலும் சொல்ல முடியாது. ஆனாலும் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். என்ன காரணம் அப்படின்னா, நான் என்னுடைய தந்தையின் மகள், என் தந்தை இன்னாரின் மகன். சோ கடைசியில் அப்படியே போனா கடைசியில் எங்க போய் நிற்கும்? பிரம்மா கிட்ட போய் நிற்கும். அப்போ பிரம்மாவை படைத்தவர் யார்? பகவான். சோ இந்த மரத்தின் உண்மையான ஆரம்பம் முழுமுதற் கடவுளே என்பதை அறிந்து, அந்த அறிவால் இந்த பௌதீக சிக்கல் அப்படிங்கிற இந்த மரத்தை அசங்க அப்படின்னா, அசங்க சஸ்திரேன அப்படின்னா பற்றின்மை என்ற ஆயுதத்தால் வெட்டி எறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. न तत्पासयदे सूर्यो न ससाङ्कौ न भावक यत्कत्वा न निवर्तन्ते தத்தாம பரமம் மம. எனது இந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. இதனை அடைபவர்கள் ஒருபோதும் அந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. சோ பூலோக பிருந்தாவனம் சாட் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ அவருடைய அந்த திருநாடு எப்படிப்பட்டது அப்படின்னா, அங்க வந்து ஆர்டிபிஷியலா வந்து லைட்ஸ் எல்லாம் தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை. ஒரு சூரியன் வந்து நம்மளுக்கு ஒளியூட்டுகிறார், இரவிலே சந்திரன் ஒளியூட்டுகிறார், அந்த ஒளி கூட அங்க தேவையில்லை. அப்போ என்ன அங்க எப்படி வந்து இருட்டா இருக்குமோன்னா இல்லை, எப்படி ஜெகஜோதியா இருக்கும். எப்படின்னா பகவானுடைய அந்த பிரம்ம ஜோதி அவருடைய ரூபத்திலே இருந்து வெளிப்படுகின்ற தேஜஸே போதும் அங்க எல்லாவற்றையும் வந்து ஒளியூட்டி வைத்திருக்கிறது. சோ அதை அடைபவர்கள், அந்த திருநாட்டை அடைபவர்கள் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவது கிடையாது. சோ எவ்வாறு பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படிங்கறத வந்து 3-4 ஸ்லோகம் சொல்லுச்சு. சோ இந்த 5வது ஸ்லோகம் பகவானிடம் எப்படி, 5வது ஸ்லோகம் உங்களுக்கு இல்ல. சோ பகவானிடம் எப்படி சரணடைய வேண்டும் அப்படிங்கறத வந்து சொல்கிறது. நானே எல்லாம், நான் இல்லாவிட்டா இந்த வேலையெல்லாம் நடந்தே இருக்காது அப்படின்னு, நான் எனது அப்படின்னு யார் வந்து நினைக்கிறாங்களோ, அந்த பொய் கௌரவத்தில் மயங்கி கிடக்கிறார்களோ அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு உண்மை புரிய வேண்டும். நான் இதுக்கெல்லாம் காரணமே இல்லை, நான் ஒரு கருவி மட்டும்தான். பகவான் தான் எல்லாவற்றிற்குமே காரணம், பகவான் தான் எல்லாவற்றையும் நடத்துகிறார் அப்படிங்கிற தெளிவு நமக்கு வந்து விட்டால் நம்ம வந்து இந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு விடுவோம். சோ நான் என்னுடையது அப்படிங்கிறது எதுவுமே எதுவுமே இல்லை, பகவான் தான் ப்ரொப்ரைட்டர். சோ ஓனர்ஷிப் கொண்டாட எனக்கு எந்த இதுவுமே கிடையாது அப்படின்னு யார் சொல்றாங்களோ, யாருக்கு எந்த டுவாலிட்டிஸுமே இல்லையோ, டுவாலிட்டிஸ்னா உங்களுக்கு தெரியும், மகிழ்ச்சி, துன்பம், வெறுப்பு, அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? சோ மானம், அவமானம், அதான் டுவாலிட்டிஸ். அது எல்லாமே இருமை, எதுவுமே இல்லாதவங்க. சோ அப்படிப்பட்ட நிலை வந்தால் மட்டுமே ஒருவன் வந்து 100% பகவானிடம் சரணடைய முடியும். அது கொஞ்சம் 1% நம்ம கிட்ட இருந்தா கூட நம்மளால அவர்கிட்ட சரணடைய முடியாது. அதுதான் இங்க சொல்றாங்க. இந்த குணங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்தவர்கள் தான் ஆச்சாரியர்கள். அவங்க எல்லாமே 100% சரணடைஞ்சு பகவான் கிட்ட போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த குணங்கள் எல்லாம் கிடையாது, பற்று கிடையாது, டுவாலிட்டிஸ் கிடையாது. சோ இந்த மாதிரி தங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்ததுனாலதான் பகவானிடம் அவர்கள் வந்து சரணடைந்தார்கள். ஹரே கிருஷ்ணா.
சோ இதுதான் கோலோக பிருந்தாவனம் எப்படி இருக்கு. அங்க பாருங்க, சந்திரன் கிடையாது, சூரியன் கிடையாது, மின்சாரம் கிடையாது, ஆனாலும் நல்லா இருக்கு பாத்தீங்களா. அதை சொல்றதுக்காக தான் இந்த பிக்சர்ஸ் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. எவ்வளவு அழகாக இருக்கிறது. ராதாவும் ராணியும் கிருஷ்ணரும் இங்க வந்து ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நடனம் ஆடிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சோ பகவானிடம் சரணடைந்தவர்கள் எல்லோருமே இங்க வந்து பகவானுடன் வந்து இதே மாதிரி டான்ஸ் ஆடி கொண்டாடி மகிழ்வார்கள். அவர்களுக்கு பக்தி தொண்டு செய்து மகிழ்வார்கள். ஹரே கிருஷ்ணா. மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனசஸ்தானிந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்திய அங்கத்தினர் அம்சங்களாவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். சோ இந்த கட்டுண்ட உலகம், சோ இந்த பௌதிகத்துல நம்ம வந்து பிறந்தோடனே நம்ம என்னவா ஆயிட்டோம், கண்டிஷன்டு சோல்ஸ் ஆக மாறிவிட்டோம். சோ இந்த ஜீவாத்மாக்கள் கண்டிஷன்டு சோல்ஸா மாறினா கூட நம்முடைய தந்தை பகவான். அவர்தான் வந்து நான் தான் பீஜம், சோ விதையளிக்கும் தந்தை அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. சோ பகவானுடைய அங்க துணுக்குகள் நம்ம எல்லாருமே பகவானுடைய பிள்ளைகள், பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ இங்க எப்படி வந்து நெருப்பு வந்து கொழுந்து விட்டு எரியும் போது ஒரு சின்ன நெருப்பு பொறி அதுல இருந்து வெளியில வந்து விழுகுது இல்லைங்களா, அந்த நெருப்பு பொறிக்கு ஒப்பானவர்கள் நம்ம. ஒரு சின்ன நெருப்பு துணி, சின்ன ஒரு பார்ட். சோ இந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் நம்ம இந்த 3 குணங்கள்னால ஜட இயற்கையின் தொடர்பிலே இருக்கிறதுனால நம்மளுடைய 5 புலன்கள் பிளஸ் மனம், சோ எல்லாம் சேர்த்து 6. சோ இந்த 6ம் சேர்ந்து மிகவும் அந்த 6னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம இருக்கிறதுனால நம்ம வந்து அதற்கேற்ற மாதிரி செயல்கள் செய்கின்றோம். அந்த ஏற்ற மாதிரி பாவ புண்ணியங்களில் சிக்கிக்கொள்கிறோம். கர்ம பந்தனத்தில் மாட்டிக்கொள்வதனால நம்ம வந்து சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த 7வது ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. பகவானுடைய அந்த பகவான் தன்னை வந்து எண்ணற்றவராக விரித்துக் கொள்கிறார் இல்லைங்களா. நம்ம பார்த்தோம், பகவானிடமிருந்து பாலராமர் தோன்றினார், சங்கர்ஷனர் தோன்றினார், பிரத்யும்னர் தோன்றினார். சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்தோம். 3 விஷ்ணுக்கள் தோன்றினார்கள். சோ இந்த மாதிரியான பல விரிவுகள் வந்து அவர்களிடமிருந்து வெளிவருகிறது. சோ அது எல்லாமே விஷ்ணு தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த விஷ்ணு தத்துவம் எல்லாமே பிரதம விரிவுகள். அந்த கீழே அதுக்கப்புறமும் கீழே வரும்போது, பூமிக்கு வரும்போது அவருடைய உபவிரிவுகள் வருகிறது. சோ உபவிரிவுகள் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்டா நம்மதான். சோ உயிர்வாழிகள் எல்லாமே அவருடைய உபவிரிவுகள். அந்த மேல ஆன்மீக லோகத்திலே அவருடைய விரிவங்கங்கள் என்னென்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பலராமர், நரசிம்மர் அவங்க எல்லாமே வந்து பிரதம விரிவுகள் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாமே அவருடைய எக்ஸ்பென்ஷன்ஸ். சோ ஒரு விஷயம், நம்ம வந்து உபவிரிவுகள், அதாவது உயிர்வாழிகள், அவருடைய அங்க துணுக்குகள், பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்றது. சோ இப்போ இந்த கட்டுண்டவனாக நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய ஆத்மாவை வந்து சரியாக பயன்படுத்தும் போது நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு யார் அந்த வழியில் நடக்கிறார்களோ, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து கொண்டு அவர்கள் வந்து இந்த உலகிலிருந்து விடுதலை பெறலாம். லிபரேஷன் நம்மளுக்கு கிடைக்கும், முக்தி அடையலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போனோம். சரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்யுக்த கிராமாதீஸ்வரஹ கிருஹீத் வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாசயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். சோ எப்படி வந்து பரதமுனிவருடைய ஸ்டோரியை நீங்க வந்து ரிகலெக்ட் பண்ணி பாருங்க. அவர் வந்து ஒரு ராஜாவாக இருந்தார். அப்புறம் என்ன பண்ணினார், நான் வந்து ஆன்மீகத்தை நோக்கி செல்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு இல்லற வாழ்க்கையை, ராஜ வாழ்க்கையை துறந்து தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி விட்டு காட்டுக்கு போய் குடிலமைத்து பகவான் மேல பக்தி செலுத்தணும்னு அவர் வந்து யாகங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார். அப்போ வந்து என்னாச்சுன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். சோ அந்த மானின் நினைவாகவே இருந்து மானின் நினைவாகவே உயிரை விட்டதனால் அடுத்த பிறவியிலே மானாக பிறந்தார். சோ ஒருத்தர் வந்து
தன்னுடைய மரண நேரத்தில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்தே அவனுடைய ஜன்மம் அமைகிறது அப்படின்னு பகவான் இங்க கிளியரா சொல்றார். சோ அவனுடைய ஜென்மம் நம்ம எதை நாயே நினைச்சு நம்ம வீட்டு பெட் நாயை நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து நாயா பிறப்போம், இல்ல வேற ஏதாவது நினைச்சிட்டு இருந்தா அந்த மாதிரி பிறப்போம். சோ அந்த பரத முனியோட ஸ்டோரி ஒரு நல்ல எக்ஸாம்பிள். சோ பகவானை நினைச்சு கொண்டிருந்தால் பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு போவோம். சோ ஒரு உடலிலிருந்து மறு உடலுக்கு செல்கிறது ஒரு ஆத்மா. அந்த உடலில் இருந்தாலும் வாழ்க்கையில் சிரமப்படுகிறது. அந்த வாழ்க்கை போராட்டம் என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? இன்னொரு உடலுக்கு போனா மட்டும் துன்பம் இல்லாம இருக்க முடியுமா? அங்கேயும் வந்து துன்பங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. வந்து துன்பத்தை தான் அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். சோ இதுக்கு என்ன பேரு அப்படின்னா வாழ்க்கை போராட்டம். சோ இந்த காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஏதோ பூ வாங்கி வச்சிருக்கோம், நல்ல மல்லிப்பூ சீசன் வாங்கி அப்படி டேபிள் மேல வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த சைடு இந்த சைடு போகும் போதெல்லாம் அதனுடைய ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? சோ அப்ப ஸ்மெல் வந்து நீங்க தள்ளி உட்கார்ந்து இருந்தா கூட அந்த ஸ்மெல் வருதே எப்படி அப்படின்னா, அந்த காற்று அந்த நறுமணத்தை தாங்கி செல்கிறது. அதே மாதிரிதான் நம்ம இந்த பிறவியில இருக்கோம். இந்த பிறவியில இருக்கும் போது நம்முடைய ஆசைகள் என்ன, நம்மளுடைய ஃபீலிங்ஸ் என்ன, அதையெல்லாம் சுமந்து கொண்டுதான் நம்முடைய ஆத்மா அடுத்த உடலுக்கு போகிறது. அங்க ஒரு உடல் கிடைக்கிறது. சரிங்களா? அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏற்ற மாதிரி உடல் கிடைக்கிறது. சோ அங்க இருந்து அவன் இன்னொரு உடலுக்கு செல்கிறான். இப்படியே மாறி மாறி சென்று கொண்டிருக்கிறான். எப்ப போனாலும் நம்ம என்ன ஆசைப்படுகிறோமோ நம்முடைய நிறைவேறாத ஆசைகள், உணர்வுகள், ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே சுமந்து கொண்டுதான் அந்த ஆத்மா இன்னொரு உடலுக்கு செல்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனசாயம் திசையான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ இந்த மாதிரி வேற ஒரு ஸ்தூல உடல்னா நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய உடல் வந்து ஸ்தூல உடல். கண்ணால பார்க்க முடியாதது சூட்சும உடல். மனம், பொய், அகங்காரம் எல்லாம் சேர்ந்தது. சரிங்களா? சோ இங்கே வந்து ஒரு மனதை மையமாக கொண்டுள்ள, சோ மனசுக்குள்ள நம்ம என்ன ஆசைகளை வந்து தேக்கி வைத்து கொண்டு வந்தோமோ அதற்கேற்ற மாதிரி ஒரு உடலை வந்து பகவான் தருகிறார். அதற்கேற்ற இப்போ நான் வந்து வேற மாதிரி நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பசுவை நினைத்து கொண்டு உயிர் விடுகிறேன் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி கண், காது, மூக்கு, தொடுபுலன் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா? சோ அந்த ஆசைகளை அனுபவிப்பதற்காக, அதற்கேற்ற புலன்ப விஷயங்களை அனுபவிப்பதற்காக அந்த உடலை வந்து அவன் அடைகின்றான். சோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. எப்படி வந்து ஒரு மழை பெய்கிறதுன்னு வச்சுக்கோங்க, மழை பெய்தா அது எந்த மண்ணுடன் சேருகிறது அந்த நீர். இப்ப வந்து செம்மண்ல வந்து விழுகுது அந்த மழை தண்ணீர், உடனே அது என்னவா மாறிடும்? சிகப்பு கலரா அந்த தண்ணி மாறிடும். சோ அதே நிறமாக மாறுவதை போல நம்முடைய உணர்விலே என்ன இருக்கிறது அதற்கேற்ற மாதிரிதான் நம்மளுக்கு உடல் கிடைக்கிறது. ஒரு நாயாகவோ, ஒரு பூனையாகவோ, ஒரு மனிதனாகவோ, இந்த மாதிரி சோ என்ன இயல்புகள் நம்ம மனதிலே கலந்திருக்கிறதோ அதற்கேற்ற மாதிரி நமக்கு வந்து உடலை அடைந்து சோ நம்ம ஆசை அந்த புலனின்ப விஷயங்களை வந்து அனுபவிக்கின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. உத்க்ராமந்தம் ஸ்திதம் பாவி உஜ்ஞானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் அவை அனைத்தையும் காண முடியும். சோ இங்க என்ன சொல்றாங்க? அறிவுடையவர்கள் என்ன செய்வார்கள்? சோ முட்டாள்கள் என்ன செய்வார்கள்? முட்டாள்களுக்கு அஜ்ஞானத்திலே இருக்கிறார்கள். சோ இக்னரன்ஸ்ல இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி வந்து உயிரை விடுகிறான் அப்படிங்கிறதோ
அந்த 3 குணங்கள் என்னென்ன, அந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரிதான் அந்த நம்ம செயல்படுகிறோம் என்பதோ, அந்த மயக்கத்தின் கீழ் அனுபவித்து பாவ புண்ணியங்களை செய்து அந்த பாவ புண்ணியங்களை அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ அவங்களால புரிந்து கொள்ளவே முடியாது. அவங்க ஒத்துக்கவும் மாட்டாங்க. நம்ம எடுத்து சொன்னாலும் அது வேஸ்ட் தான். சோ அது முடியாது. அப்போ யாருடைய கண்கள் வந்து யார் வந்து ஞானத்தை பெற்றிருக்கிறார்களோ, சோ அவங்களுக்கு தான் வந்து இதை எல்லாமே புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. சோ ஞான சக்ஷுசு என்று சொல்லப்படுகிறது இந்த வார்த்தை கடைசியில ஞான சக்ஷுசு. சோ எவ்வாறு உயிரை விடுகிறான், எந்த விதமான உடலை அடைந்து அடுத்த பிறவியில் பெறப்போகிறான் என்றோ அவன் வந்து தெரிந்து கொள்ள முடியாது. சோ ஞானம் இல்லாதவன் வந்து புரிந்து கொள்ள முடியாததை ஞானவான் வந்து புரிந்து கொள்கிறான். எப்படி புரிந்து கொள்கிறான் அப்படின்னா பகவத்கீதை மூலமாக. அவன் வந்து அதிர்ஷ்டசாலி. ஹரே கிருஷ்ணா. யதந்தோ யோகினः சைனம் பஷ்யத்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த யசேதசா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். சோ தன்னுணர்வுனா என்ன? நான் யார்? ஆத்மஞானம். நான் யார்? உடல் அல்ல, நான் ஆத்மா. சோ கடவுள் யார்? எனக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்? நான் எதுக்காக பிறந்திருக்கிறேன்? சோ இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன நடக்கும்? இந்த நான் எங்க போவேன்? அப்படிங்கிற அந்த தன்னுணர்வில் முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். சோ முன்னாடி சொன்ன விஷயங்களை அவர்கள் தெளிவாக தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், இக்னரன்ஸ்ல இருக்கிறவங்க, அறியாமையில் இருக்கிறவர்கள், அவர்கள் தன்னுணர்வை அடைய முடியாது. முயற்சி செய்தாலும் கூட அவர்களுக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறது புரியாது. சோ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாசயதேகிலம் யச்சந்திரமசி யச்சாக்னோ தத்தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகிறது. நம்ம முதல்லயே பார்த்திருக்கோம் அவருடைய சக்திகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி. சோ அவரே வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒளியை கொடுக்கிறார் அப்படிங்கறத பார்த்தோம். சோ இங்கேயும் அதான் சொல்றார். சோ இந்த உலகத்தை எல்லாம் இருளை விளக்குகின்ற அந்த பிரகாசம், சூரியனுடைய பிரகாசம் யார் அப்படின்னா அது பகவான் கிருஷ்ணர் தான். சோ நாளையிலிருந்து சூரியனை பார்க்கும் போதே அது வந்து கிருஷ்ணருடைய ஒரு கண் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். சோ அதே மாதிரி நைட்ல சந்திரனை பார்க்கும்போது பகவானுடைய இன்னொரு கண்ணை நம்ம தரிசிக்கிறோம்னு சொல்லி பகவான் பேரை சொல்லி நம்ம அப்பவும் பகவானுடைய அந்த நாமத்தை சொல்லிக்கலாம். சோ அந்த சந்திரனுடைய பிரகாசமும் சூரியனுடைய பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன அப்படின்னு இங்கே வந்து பகவான் சொல்றார். சோ உண்மையிலேயே யோக முறையில் இருப்பவர்கள், அதாவது அந்த லிங்க், யோகம்னா என்னன்னு தெரியும், நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற லிங்க். பரமபுருஷ பகவானையும் ஆத்மாவையும் உலகத்தையும் புரிந்து கொண்டவர்கள். சோ அதாவது கிருஷ்ண உணர்வில் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தி யோகிகள் மட்டுமே இந்த மாதிரி செயல்கள் எவ்வாறு நடக்கின்றன அப்படிங்கறதையெல்லாம் புரிந்து வைத்திருக்கிறார்கள். சோ சந்திரனின் ஒளியால் எல்லா தாவரங்களுமே வளப்படுத்தப்படுகின்றன. சந்திரனின் ஒளி நைட் நமக்கு இல்லைங்களா, நிலாச்சோறு சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்கிறோம் இல்லைங்களா, மொட்டை மாடியில போயிட்டு. சோ ஏன் அப்படின்னா ரொம்ப தன்மையாக இருக்கும், குளிர்ந்த ஒளி இல்லைங்களா, அது ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். சோ அந்த ஒளியை வைத்துக் கொண்டுதான் தாவரங்கள் எல்லாம் வளமாகின்றன. சோ அந்த தாவரங்கள் அந்த சந்திரனுடைய ஒளி நமக்கு மகிழ்ச்சி தருவதாய் இருக்கிறது. சோ அவருடைய கருணையினாலேயே சூரியனும் சந்திரனும் நெருப்பும் பிரகாசமாய் இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. காம் ஆவிஷ்ய சபூதானி தாரயாம்யகம் ஓஜசா புஷ்ணாமி சௌசதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகா. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்று உள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வர் சொத்தை வழங்குகிறேன் அப்படின்னு பகவான் இங்க சொல்றார். சோ ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயும் போறார் இல்லைங்களா. நம்ம அந்த கோலோக சாட் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம், அந்த 3 விஷ்ணுக்கள்,
அந்த விஷ்ணுவோட அந்த காரணோதகசாகி விஷ்ணு அந்த காரண கடலிலே படுத்து கொண்டிருப்பார். அவருடைய அந்த ஸ்கின் போர்ஸ்ல இருந்து நிறைய அண்டங்கள் வரும். அப்போ இன்னொருத்தருடைய உடலிலே இருந்து பிரம்மா வருவார், கார்போதகசாயி விஷ்ணு அவருடைய நாபி கமலத்திலே இருந்து. அப்புறம் இன்னொரு விஷ்ணு பத்தி சொன்னேன் நான் உங்களுக்கு, ஸ்ரீரோதகசாயி விஷ்ணு. சோ அவர் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் நுழைகின்றார். சோ இந்த மாதிரி நுழைஞ்சு ஒவ்வொரு பிளானட்ஸும் வந்து அந்தந்த இடத்துல வந்து நிலை பெற்று இருக்கிறது அப்படின்னா அது யாருடைய பவர், யாருடைய சக்தியினாலே அப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டா அந்த பிளானட்ஸ் எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் பகவானுடைய சக்திகள் தான். அந்த நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வரசத்தை அளிக்கிறேன். ரசம் அப்படின்னா அந்த டேஸ்ட். சோ அந்த காய்கறிகளுக்கு வந்து எப்படி கரும்பு இனிக்கிறது, வேப்பங்கொட்டை கசக்கிறது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் ஒரு வந்து தனித்தன்மை இருக்கிறது. அது எப்படி கிடைக்கிறது அப்படின்னா பகவான் சந்திரன் ஒளி மூலமாக அவற்றுக்கு எல்லாமே வந்து அந்த டேஸ்ட வந்து வாழ்வரசத்தை வந்து வழங்குகிறார். சோ இதுதான் இந்த ஸ்லோகத்துல. விண்வெளியிலே பகவானுடைய சக்தியாலேயே வந்து எல்லா கிரகங்களும் மிதந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்காவது ஒரு கிரகமும் இன்னொரு கிரகம் வந்து மேல இடிச்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம என்னைக்குமே கேள்விப்பட்டதில்லை. அதுதான் பகவானுடைய சக்திகள் இல்லைங்களா. நமக்கு இங்க எத்தனையோ சிக்னல்ஸ் இருக்கு, நம்மளுக்கு எத்தனையோ வந்து இங்க டிராபிக் போலீஸ்மேன் இருக்காங்க, ஆனாலும் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு தெரியும். சோ பகவானுடைய சக்திகள் அப்படிப்பட்டது. சோ அவருடைய ஒரு சின்ன பார்வையே போதும் எல்லாவற்றையும் வந்து அவர் அந்த இடத்துல வந்து வைத்திருப்பார். சோ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் ரசாத்மக. எஸ் பிரபு, அடுத்த ஸ்லோகத்துக்கு போலாம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அகம் வைஸ்வநாரா பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணபாணசமாயுக்த பசாம்யன்னம் சதுர்பிதம். எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்கச் செய்கின்றேன் அப்படிங்கிறாரு. எல்லா உயிர்வாளிகளின் உடலில். சோ நம்ம அன்னைக்கே நம்ம பார்த்தோம், எப்போ அந்த 7 சக்கரம் சச்சக்கரம் பார்க்கும்போது பகவான் வயிற்றிலே நெருப்பாக இருக்கிறார். சோ அவர்தான் ஜீரணத்துக்காக அந்த ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்றார். சோ அந்த ஜீரண நெருப்பு கம்மியாயிருச்சுன்னா நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாடு செரிக்காது. நம்மளுக்கு வந்து அப்போ நம்ம ரொம்ப என்ன சொல்லுவோம், சரி ஜீரணமா ஆகல, அஜீரணமா இருக்குது, இன்டைஜஷன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். சோ அந்த நெருப்பு இல்லாத போது, நெருப்பு குறைந்திருக்கும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் வருகிறது. சோ அந்த நெருப்பாக இருப்பது யார்? பகவான் கிருஷ்ணர் தான். சோ நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும், நம்ம இன்ஹேல் பண்ற அந்த காற்றுடனும் அந்த வெளிவிடுகின்ற அந்த காற்றுடனும் வந்து இணைந்து அந்த 4 விதமான உணவுகளை வந்து அவர் வந்து டைஜஸ்ட் பண்றார். என்னென்னது 4 விதமான உணவுகள் அப்படின்னு கேட்டா, சில உணவுகளை வந்து நாம் விழுங்குகிறோம், சில உணவுகளை வந்து மென்று சாப்பிடுகிறோம், சில உணவுகளை வந்து நாம் நக்கி சாப்பிடுகிறோம், தேன் மாதிரி இல்லைங்களா, கையில ஊத்தி நம்ம நக்கி சாப்பிடுறோம், சில உணவுகளை வந்து உறிஞ்சி சாப்பிடுகிறோம். சோ இதுதான் 4 வகையான உணவுகள் வந்து செரிக்கிறது அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. சோ ஆயுர்வேத சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, வயிற்றில் செலுத்தும் உணவுகளை எல்லாம் செரிக்க செய்கின்ற நெருப்பு ஒன்று இருக்கிறது, ஆயுர்வேதம் சொல்றது. இந்த நெருப்பு எரியாத போது பசி இருக்காது. நெருப்பு சரியாக எரியும் போது நாம் பசியுடையவர்களாக ஆகின்றோம். சில சமயங்களில் சரியாக இல்லாத போது சிகிச்சை தேவைப்படுகிறது. சோ நெருப்பு அப்படிங்கிறது யார்? இந்த வயிற்றிலே எரிகிற நெருப்பு அப்படிங்கிறது பகவானுடைய பிரதிநிதி. சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சர்வைஸ்ய சாகம் ஸ்ருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகணம் ச வேதை சர்ப்பை அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்யேவ சாக. நான் எல்லாருடைய இதயங்களிலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு பகவான்
சொல்றாரு இந்த 15வது ஸ்லோகத்துல. சோ இங்க எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். இந்த பிக்சர்ல பாருங்க, பகவான் எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவாக வந்து வீற்றிருக்கிறார். இதுதான் வந்து அவர் நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறேன். சோ முந்தைய பிறவி ஞாபகத்தை பகவான் வந்து மறக்க செய்து விடுகிறார். நான் முன்னாடி பிறவியில என்னவா இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு இப்ப தெரியுமா? தெரியாது. ஏன்? பகவான் வந்து அத மறக்க செய்து விட்டார். என்ன எல்லாத்தையுமே அப்படிதான். சோ நமக்கு முற்பிறவி ஞாபகத்தை வந்து அவர் வந்து மறக்க செய்து விடுகிறார். ஆனால் தற்போதுள்ள பிறவிக்கேற்ப வந்து நாம வந்து இயல்பாக நம்ம வந்து வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு தேவையான அறிவையும் ஞாபக சக்தியையும் அவர் வந்து கிருஷ்ணர் தருகிறார். சோ இப்ப நம்ம எப்படி இருக்கணுமோ அதுக்கேத்த மாதிரி ஞாபக சக்தி, அறிவு எல்லாமே தருகிறார். அப்போ முன்னாடி உள்ளதை வந்து மறக்க செய்து விட்டார். இப்போது நமக்கு என்ன தேவையோ அந்த அறிவையும் ஞாபக சக்தியும் வந்து பகவான் நம்மளுக்கு தந்திருக்கிறார். சோ இந்த வேதத்தை அறிந்து கொள்ள இந்த மாதிரி இருக்கின்ற ஒருவன் வேதத்தை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கான அறிவை வந்து பகவான் வந்து அவனுக்கு அளிக்கிறார். அந்த அறிவையும் பகவானே அளிக்கிறார். சோ வேதங்களின் நோக்கம் என்ன? பகவானை புரிந்து கொள்வது. சோ அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? பகவானை புரிந்து கொள்வதனால நாம் பக்குவம் அடைய முடியும். அதுதான். ஹரே கிருஷ்ணா. त्वाकिमौ पुरुषौ लोके शरसासर एव च सरसर्वाणि भूतानि ஊடஸ்தோக்ஷர உச்சதே. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் எல்லோருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ நாம இந்த ஜட உலகில் தொடர்பில் இருக்கும் போது ஜீவபூதா அப்படின்னு நம்ம அழைக்கப்படுகிறோம். நம்ம ஒரு பிரம்மாவிலிருந்து தொடங்கி ஒரு சிறு எறும்பு வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து இந்த ஜட உலகில் தொடர்பிலேதான் இருக்கிறோம். நம்ம எப்போல்லாம் வந்து உயிர் வாழி தன்னுடைய உடலை மாற்றிக்கொண்டே இருக்கிறான். நம்ம பாவ செயல்கள் செய்கிறோம், கர்மாக்கள் செய்கிறோம், அதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்து உடலை வந்து பெறுகிறோம். சோ நம்முடைய உடலை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். சோ அவர்களுடைய உடல்கள் என்னவாகிறது அப்படின்னா 6 விதமான மாற்றங்களுக்கு உட்படுகிறது. சோ நம்ம இந்த இப்ப பிரசன்ட்ல மனித உடல் கிடைச்சிருக்கு. நம்முடைய இந்த உடலையே எடுத்துக்கோங்க, மாற்றங்களுக்கு உட்படுகிறது. சேஞ்சஸ், இட் அண்டர்கோஸ் மெனி சேஞ்சஸ். என்னென்ன சேஞ்சஸ்? பிறந்தோம், வளர்ந்தோம், கொஞ்ச காலம் இருந்தோம், நம்முடைய பை ப்ராடக்ட்ஸ், நம்முடைய குழந்தைகளை உற்பத்தி செய்தோம், அப்புறம் சிதைவுறுகிறோம், நமக்கு அப்படி மூப்பு வருகிறது, அப்புறம் பின்னாடி என்ன பண்றோம்? இறந்து விடுகிறோம். இதுதான் சேஞ்சஸ். சோ இப்படிப்பட்ட எல்லோருமே யாரெல்லாம் இந்த மாற்றத்திற்கு உட்படுகிறதோ, அவங்க மாற்றத்திற்கு உட்படுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே தவறக்கூடியவர்கள். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவங்க அப்போ ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் அவங்க எப்பவுமே வந்து பக்குவப்பட்டு ஆச்சாரியர்களாக, இருமைகள் எதுவுமே இல்லாமல், அவங்களுக்கு மெட்டீரியல் டிசையர்ஸே கிடையாது, அவர்கள் வந்து உண்மையை உணர்ந்தவர்கள், அவங்க எல்லாருமே செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ். சோ இப்படிப்பட்ட பக்குவமானவர்கள் தாங்கள் வந்து பகவானிடம் சென்று அடைந்து விட்டார்கள், மோட்சமடைந்து விட்டார்கள், ஆன்மீக உலகிலே இருக்கின்றவர்கள். அவர்களுடைய உடலுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படாது. என்றுமே இளமையாக, பகவானை மாதிரி இளமையாக அங்கே பகவானோடு இருப்பார்கள். அவர்கள் எல்லாருமே தவறாதவர்கள். சோ இப்ப 2 விதமான ஜீவன்கள், நம்மளை மாறி தவறக்கூடியவர்கள், சோ ஆன்மீக உலகிலே இருக்கிறவரை மாதிரி தவறாதவர்கள் என்று 2 விதமான ஜீவன்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்தது 17வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். உத்தம புருஷஸ்வன்ய பரமாத்மேத்யுதாப்ருத யோ லோகத்ரயமாபிஷ்ய பிபத்யத்யவ்ய ஈஸ்வர. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். சோ இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் வேற யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார், பகவான் இருக்கிறார். சோ
இவர் என்ன பண்றார் அப்படின்னா எல்லா உலகங்கள் 3 உலகங்கள், மேலுலகங்கள், அந்த நடுவுல இருக்கிற பூலோகம், கீழுலகங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு அவற்றை காக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறார். சோ நம்மளை காத்து நாம் என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அதை அனுபவிப்பதற்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு ஒரு வசதி வாய்ப்புகளை எல்லாம் நல்குகிறார் அப்படின்னு ஸ்வேதாஸ்வர உபனிஷத் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. யஸ்மாத் ஷரம் அதிதோகம் அஷரத் அபிசோத்தம அதோஸ்மி லோகே தேவேச பிரதித புருஷோத்தம. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். சோ பகவானை ஏன் புருஷோத்தமராக கொண்டாடுகிறோம்? தவறக்கூடியவர்கள் இருக்கிறோம், தவறாதவர்கள் ஆன்மீகவாதிகள் இருக்கிறாங்க. இவங்களுக்கும் அப்பாற்பட்டு பரமாத்மா அவர் எப்படிப்பட்டவர்? திவ்யமானவர், தெய்வீகமானவர், சோ உத்தமமானவர், உத்தம புருஷர். சோ புருஷர் அப்படிங்கிற அந்த பேர் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா பகவான் ஒருத்தர் மட்டுமே தான் புருஷர். அப்போ இங்க பௌதிக உலகத்திலே நாம் எல்லோருமே நம்மளுக்கு ஜெண்டரே கிடையாது. நாம் எல்லோருமே பகவானுடைய அந்த ஜீவாத்மாக்கள் தான். நாம் எல்லோருமே ஆத்மாக்கு ஜெண்டர் கிடையாது இல்லைங்களா? அதனால ஆத்ம ஞானத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா பகவான் மட்டும்தான் புருஷர், நாம எல்லோருமே அவர் பரம ஆத்மா, நம்ம ஜீவ ஆத்மா. சோ நமக்குள்ள ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் தான் கிடையாது. சோ அந்த மாதிரி பகவான் உலகின் வேதங்களில் பகவான் புருஷோத்தமராக கொண்டாடப்படுகிறார். சோ வேத ஞானம் அப்படிங்கிறது கேட்பதினால் ஸ்ருதி மந்திரம்னு சொல்லப்படுகிறது இல்லைங்களா? ஸ்ருதி என்று அழைக்கப்படுகிறது. முதல்ல எல்லாம் எழுத்துக்கள் கிடையாது. எப்போ? சத்திய யுகத்துல எல்லாமே. அப்போ அவங்க எப்படி ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தர் ஞானத்தை பெறுவது அப்படின்னா கேட்பதன் மூலமாக. ஒருத்தர் சொல்லுவாங்க, அப்ப அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஞாபக சக்தி ஜாஸ்தி. ஒரு தடவை சொன்னாவே போதும். அவங்களுக்கு எல்லாம் 1,00,000 வருஷம் இல்லைங்களா வாழ்நாள். சோ அந்த மாதிரியான நிறைய பவர்ஸ் அவங்களுக்கு இருந்தது. சோ ஒரு தடவை சொன்னாவே அவங்க மனசுல பதிஞ்சிரும். அவங்க ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரிதான் ஸ்ருதி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேத ஞானம் கேட்பதினால் கற்கப்படுகிறது, ஸ்ருதி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ கிருஷ்ணரின் உயர் அதிகாரிகளிடமிருந்துதான் கேட்க வேண்டும். சோ அந்த வேத மந்திரத்தை யாரிடமிருந்து கேட்க வேண்டும்? பகவான் கீழே வந்த அந்த குரு பரம்பரையில் வந்தவர்களிடம்தான், உயர் அதிகாரிகளிடமிருந்துதான் கேட்க வேண்டும். பஜதே அப்படிங்கிற சொல் இங்க வருகிறதா? சோ அடுத்ததுக்கு போலாம் பிரபு. அதுலதான் வரும் பஜதே. சோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். யாராவது சொல்ல முடியுமா இது என்ன அப்படின்ட்டு? யாராவது ஒருத்தர் ரைஸ் ஹேண்ட் பண்ணுங்க. இது என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜிஸ், பிரபுஜிஸ். எஸ், கவிதா மாதாஜி ரைஸ் ஹேண்ட் பண்ணிருக்காங்க. அவங்களை அன்மியூட் பண்ணுங்க பிரபு. மாதாஜி, அங்க எல்லாரும் போய் கிருஷ்ண பகவானை பார்க்கணும்னா அந்த இடத்துல போய் கடற்கரை கிட்ட அவங்க வேண்டிப்பாங்க. அப்ப பகவான் அவங்க கோரிக்கையை நிறைவேற்றுவாரு. சரி, பகவானை பார்க்கணும்னாவா இல்ல அவங்களுக்கு ஏதாவது தேவர்களுக்கோ பூமி தாய்க்கோ ஏதாவது பிரச்சனை இருக்கும் போதா? எப்ப போய் பார்ப்பாங்க? பிரச்சனை இருக்கும் போது, தேவை இருக்கும். இது என்ன? இது மாதாஜி இது பார்க்கடல். பார்க்கடல் இங்க போயிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு மந்திரம், ஒரு இது சொல்லுவாங்க. அது என்னது? அதுக்கு என்ன பேரு? புருஷ சூக்தம் சொல்வார்கள். புருஷ சூக்தம் சொல்லுவாங்க. ஆமா ஆமா மாதாஜி. எஸ், அந்த மாதிரி புருஷ சூக்தம் சொல்லுவாங்க. அப்ப பகவான் அசரீரி மூலமாகவோ இல்ல அவராகவோ அவராக இது பண்ணுவார். ஞாபகம் இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ இந்த பிக்சர் தான் இங்க. அடுத்தது பிரபு. அதேதான் இதுவும். ஹரே கிருஷ்ணா. யோமாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சசர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத
எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். சோ எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, சோ அதுக்கு சந்தேகமே படக்கூடாது. இவர்தான் பகவானா அப்படின்னால நினைக்கவே கூடாது. சோ இவர்தான் பகவான் அப்படின்னு 100% அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். சோ அவன் அப்படி நம்பிக்கை வந்துருச்சுன்னா அவன் எப்படிப்பட்டவன், எல்லாவற்றையும் அறிந்தவன் அப்படிங்கிறாரு பகவான். எனவே பரதனின் மைந்தனே, அப்படி எல்லாம் அறிந்தவன் என்ன செய்வான் அப்படின்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதிலே அவன் ஈடுபடுவான். சோ ஒரு சமயம் இவரு பிரம்மா சந்தேகப்படுறார் பகவானை, இவரா அப்படின்ட்டு. ஏன் அவர் சந்தேகம் பண்றது அப்படின்னா, அவர் மனித ரூபத்திலே பிரஜாவாசிகளோட கோபியர்களோட மாடுகளை மேய்ப்பதற்காக வனத்துக்குள்ளே சென்றிருக்கிறார். சோ இப்ப லஞ்ச் டைம் வந்துருச்சு. லஞ்ச் டைம் வந்த உடனே என்ன பண்றாங்க, எல்லாரும் ரவுண்டா உட்காந்துட்டு அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த அந்த பாத்திரத்தை பிரிச்சு உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அப்ப என்ன பண்றார் பகவான், என்ன பண்றாருன்னா ஒரு மாட்டு இடையன் அந்த மாதிரிதான் எல்லாம் இருக்கிறாங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? சோ பகவானை பார்த்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கிறார். சோ அவர் என்ன பண்றார், இந்த கையில கொஞ்சம் சாப்பாடு இந்த டிஃபன் பாக்ஸ்ல இருந்து எடுக்கிறார், அந்த கையில இருந்து கொஞ்சம் சாப்பாடு பார்த்தா இடது கையில தயிர் சாதம் வச்சிட்டு இருக்கார். சோ இந்த கையில இருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடுறாரு, அதுல கொஞ்சம் சாப்பிடுறார். ஒரு சின்ன குழந்தை தானே. சோ அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக இருக்கிறார். விளையாட்டுத்தனமா இருந்துட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் விளையாடுறாங்க. என்ன விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் இப்படி புனிஞ்சுக்கணும், கைய ஊனி புனிஞ்சுக்கணும். மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடி அவரை முதுக ஒரு பிரஸ் கொடுத்து அப்படி தாண்டி போகணும். அது என்ன குதிரை என்னமோ சொல்றாங்க, எனக்கு அந்த இப்ப சரியா ஞாபகம் வரல எனக்கு. சோ என்னமோ குதிரைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தாண்டி தாண்டி குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி தாண்ட முடியல அப்படின்னா அவங்க தோத்து போனவங்க. ஏன்னா அவங்க முதுகை உயர்த்தி கொண்டே இருப்பார்கள், ஹைட்டை உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப தாண்ட முடியாது இல்லைங்களா? அப்ப தாண்ட முடியல, தோத்து போனோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே முதுகுல தூக்கிட்டு ஒரு ரவுண்ட் சுத்தி வரணும். சோ அந்த விளையாட்டுல பகவான் கிருஷ்ணர் தோத்து போறார். பகவான் கிருஷ்ணர் தோத்து போயிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எல்லாம் தோத்து போறதை ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறார். சின்ன குழந்தை மாதிரி. நான் யார், நான் இவருடைய பிள்ளை, யசோதா தேவியினுடைய பிள்ளை. சோ எஸ் பச்சை குதிரை, எஸ் கரெக்ட், எஸ் பிரபு, தேங்க்யூ. பச்சை குதிரை தாண்டதுன்ட்டு. சோ அந்த விளையாட்டுல இவர் தோத்து போயிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போகணும். ஆனா நான் தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறார். நான் வசுதேவருடைய பிள்ளை, தேவகியோட பிள்ளை, என்னென்னமோ சொல்றார். நான் இவங்களோட பிள்ளை, நான் ராஜாவோட பிள்ளை, இந்த ஊர் ராஜாவோட பிள்ளை, நான் அதெல்லாம் தூக்க மாட்டேன். மத்தவங்களும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க கோபர்கள் எல்லாம். அதெல்லாம் முடியாது கிருஷ்ணா, நீ இந்த கோங்காட்டம் எல்லாம் ஆடாத, ஒழுங்கா நீ எங்களை தூக்கு அப்படின்னு சொல்றார். உடனே என்ன பண்றார், மல்லாக்கு இப்படி படுத்துக்கிறார். மல்லாக்கு படுத்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் வானத்தை யாருடைய மூக்கு வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள். இந்த மாதிரி எல்லாம் கோங்காட்டம் ஆடுகிறார். சோ பசங்க கிட்ட அப்படி சண்டை போடுறார். சோ இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பிரம்மா, ஏன் நானே பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இவர்தான் பரமபுருஷ பகவான், இவர்தான் முழு முதற் கடவுள், இவர்தான் அண்டத்தை எல்லாம் படைத்தவர், இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான். யாராவது நம்புவோமா? எஸ் ஆர் நோ? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்புவோமா? ஒரு சின்ன இடையர் பையன் இந்த மாதிரி எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தா, எஸ் பிரபு, தேங்க்யூ. சோ இவரை இந்த மாதிரி நம்ம நினைக்க மாட்டோம் இல்லைங்களா? சோ யசோதா மாதாவுக்கே இவர்தான் பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறது தெரியல இல்லைங்களா? எஸ் மாதாஜி, தேங்க்யூ. சோ அந்த மாதிரிதான் பிரம்மாவுக்கும் ஐயம் வந்தது, இவரா அப்படின்ட்டு. சோ அதுக்காக நிறைய அதை செய்யறதுக்கு, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு லீலைகள் எல்லாம் பண்ணினார். நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் யார் பகவானை ஐயமின்றி அறிகின்றனரோ, ஐயமே கிடையாது, பகவான் இவர்தான் அப்படிங்கிறதுல ஐயமே கிடையாது. யார் அறிகின்றார்களோ அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள், அவர்கள் பக்தி தொண்டு செய்வார்கள் பகவானுக்கு அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ பஜதே அப்படிங்கிற இந்த சொல் இங்க ரொம்ப முக்கியம். பஜதிமா,
இந்த சொல் வந்து ரொம்ப முக்கியம். பஜதே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல. இது என்ன சொல்கிறது அப்படின்னா, பக்தி தொண்டு, பகவானுக்கு மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் செய்யும் தொண்டு. சோ இங்க எப்படி பண்றாரு பாருங்க, எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறார், மாலைகள் எல்லாம் தொடுத்திருக்கிறார். சோ இதெல்லாம் செய்யும் போது அவங்க துளசி வச்சிருக்கிறார், பக்கத்துல துளசி மாடம் இல்லைங்களா, இங்க நம்முடைய குருக்கள் எல்லாம் வச்சிருக்கிறார், கோமாதா வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி யார் வந்து ரொம்ப அன்போடையும் பக்தியோடையும் அந்த பக்தி தொண்டு செய்கின்றார்களோ அவர்கள் வந்து ஞானத்தை அறிந்து விட்டதற்கு சமம், வேதங்களை எல்லாம் கற்றுக்கொண்டவர்களுக்கு சமம். இந்த பக்தி தொண்டு செஞ்சா நான் வேதங்களையும் கற்றுக்கொண்டதற்கு சமம். ஆனா பக்தி எப்படி செய்யணும்? அனன்ய பக்தி செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உக்தம் மயானக ஏதம் புத்வா புக்திமான் ஸ்யாத் ப்ருதக்ருத்ய சதா பாரத. வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இதுதான் கான்பிடென்ஷியல். சோ பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டு உள்ளது. சோ நீ என்னுடைய நண்பனாக இருக்கிறதுனால, உனக்கு பொறாமை குணங்கள் எதுவுமே இல்லாம இருக்கிறதுனால, காட்லி கேரக்டர்ஸ் நிறைய இருக்கிறதுனாலையும், சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சனா இருக்கிறதுனாலையும் நான் உனக்கு இதை சொல்றேன் அப்படின்னு முதலே சொல்லிட்டார் இல்லைங்களா. என்னென்ன ரீசன்னால பகவான் வந்து அர்ஜுனரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ரகசியமாக சொல்லிக்கொண்டே வருகிறார் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ இதையும் வந்து அவர் இந்த ரகசியத்தையும் வந்து அவர் வந்து வேத சாஸ்திரங்கள்லயே ரகசியமான பகுதி இதுதான். சோ இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அடையும். சோ அவன் செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே அவனுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். வெற்றினா என்ன? அவன் வந்து அந்த பக்குவத்தை அடைய வேண்டும். சோ இதுவே வேதங்களின் சாரம். இதுதான் வந்து வேதங்களினுடைய சாரம் என்று பகவான் கூறுகிறார். சோ பாவமற்றவனை அப்படின்னு சொல்றார். இதுல ஒரு வார்த்தை வருகிறது. சோ அனக, மயானக, அனக. சோ அது அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாவமற்றவனே அப்படின்னு பொருள். சோ இந்த பக்தி தொண்டு அவர்களாலேயே செய்ய முடியும், அவ்வாறு சக்தி வாய்ந்தது. சோ இந்த பக்தி தொண்டு செய்யறதுனால பாவமற்றவனாக இருப்பவனே, சோ அவனுக்கு வந்து எல்லா பாவங்களும் வந்து எரிக்கப்பட்டு விட்டது. பகவானுடைய பக்தனாக இருக்கிறதுனால அவனுடைய பாவங்கள், அர்ஜுனருடைய பாவங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டு அவர் வந்து இப்ப வந்து அகர்மா மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார். சோ ஒருவன் எவ்வாறு வந்து நம்மை வந்து பலவீனத்திலிருந்து விடுவித்துக் கொள்வது அப்படிங்கிறதும், எப்படி பக்தி தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் தான் இந்த புருஷோத்தம யோகம் வந்து நம்மளுக்கு 2 விஷயங்களை விளக்குகிறது. சோ இதயத்தின் பலவீனத்தை எப்படி அகற்றணும், பற்றின்மை அப்படிங்கிற அந்த ஆயுதத்தால் அந்த பலவீனங்களை வெட்டி வீழ்த்த வேண்டும். வெட்டி வீழ்த்தினதுக்கு அப்புறமா பகவானிடம் சரணடைந்து பக்தி தொண்டு செய்ய வேண்டும். இந்த 2 விஷயங்கள் நமக்கு இந்த சாப்டர்ல இருந்து நன்றாக புரிகிறது. பகவான் அதை தான் நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்லைட்ஸ் முடிஞ்சிச்சு மாதாஜி. புரிஞ்சுதுங்களா? ஓகே, நீங்க ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டிங்